முக்கியமான விஷயம் டிராவல் பண்ணணும். டிராவல் மாதிரி உங்க லைஃப்பை மாற்றுற விஷயம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அவ்வளோ கலர்ஸை கொடுக்கும், அவ்வளோ தாட்ஸை கொடுக்கும், அவ்வளோ புது புது மனிதர்களை கொடுக்கும். வாழ்க்கையை வேறையா மாற்றி நீங்க நிறைய பேர் செக்வாரா எப்படி மாறினாங்க, ஒரு லைஃப்பை வந்து ஒரு டிராவல் தான் மாற்றி. அது ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய பல ஜாம்பவான்கள் இதெல்லாம் கடந்து தான் வந்து. ஸோ டிராவல் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட். நான் உங்களுக்கு அட்வைஸ்ன்னு சொல்ல மாட்டேன், ஜஸ்ட் ட்ரை திஸ்.